அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நியூமெரிக் டிஜிட்டல் 1000+V மாடல். இதில் பார்த்திங்க அப்படின்னா பீப் சவுண்ட் இஷ்யூ. இப்போ யூபிஎஸ் பார்த்திங்க அப்படின்னா ஆன் செட்டில் இருக்குது. இதுதான் யூபிஎஸோடைய பவர் கார்டு. இதை ஜங்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். இப்போ ஜங்ஷன் பாக்ஸ் ஆன் செட்டில் தான் இருக்குது. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணி பார்க்க போகிறோம். ஆஃப் பண்ணியாச்சு. யூபிஎஸ் பார்த்திங்கன்னா இப்போ பேட்டரி மோடுக்கு சுவிட்ச் ஓவர் ஆகிருக்கு. இப்போ நம்ம யூபிஎஸ்ஸையும் ஆஃப் பண்ணுறோம். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா லாங் பீப் கேட்குது. இது போர்டு இஷ்யூ. இந்த யூபிஎஸ்க்கு வாரண்டியில் இருக்கிறதுனால நான் நியூமெரிக்கில் கொடுத்து போர்டை நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரியான தகவலை உங்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.